காகெனது காகெனது காகெனதுன்னு சொன்னால் யாரை பற்றின்னு அர்த்தம். கென என்றால் பற்றி, காகெனன்றது கேள்வி, யாரை பற்றின்றது கேள்வியா இருக்கிறதுனால த வந்து காகெனது என்று வந்திருக்குது. காகெனது யாரை பற்றி? ஒயா காகெனத கதா கரான்னே, ஒயா காகெனத கதா கரான்னே, ஒயா நீங்கள், காகெனத யாரை பற்றி, காகெனத யாரை பற்றி, கதா கரான்னே கதைக்கிறீங்க. ஒயா காகெனத கதா கரான்னே நீங்க யாரை பற்றி கதைக்கிறீங்க. ஒயா காகெனத அஹன்னே நீங்க யாரை பற்றி கேட்குறீங்க. ஒயா காகெனத கதா கரான்னே நீங்க யாரை பற்றி கதைக்கிறீங்க. ஒயா காகெனத அஹன்னே நீங்க யாரை பற்றி கேட்குறீங்க. அஹனவா கேட்குறது, அஹன்னே கேட்குறீங்க. ஒயா காகெனத அஹன்னே நீங்க யாரை பற்றி கேட்குறீங்க அப்படிங்கும்போது ஒயா காகெனத அஹன்னே. காகெனத ஒயாமே கியான்னே யாரை பற்றி இப்போ நீங்கள் சொல்லி கொண்டிருக்கிறீங்க. காகெனத ஒயாமே கியான்னே யாரை பற்றி நீங்கள் இப்போ சொல்லி கொண்டிருக்கிறீங்க. யாரை பற்றி நீங்கள் இப்போ சொல்லி கொண்டிருக்கிறீங்கன்னு கேட்கும்போது காகெனத ஒயாமே கியான்னே அப்படின்ற அர்த்தங்களே தரு. அப்போ பிள்ளைகள் முகது முனவது கோ கொஹேது கொஹுமது கொத்தனது கொச்சரது காகெது கொஹெந்து காகெனது இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு தெளிவாக விளங்கிச்சா அப்படின்னு சொல்லி கட்டாயமாக கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இதில் ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு தெளிவாக விளங்கல் அப்படின்னு சொன்னால் இதில் எது விளங்கல் அப்படின்னு சொல்லி கட்டாயமாக எனக்கு போட்டு கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அடுத்த வீடியோவில் வரக்கூடிய விஷயத்தை நான் இந்த 10 விஷயத்தையும் கொண்டு வருவேன்.